லாஸ்ட் வீக் நாங்கள் ஃப்ளாரிடாவில் இருக்கிற யூனிவர்சல் அம்யூஸ்மெண்ட் பார்க் ட்ராவல் பண்ணியிருந்தோம். அதோட வீலாக் எப்படி ட்ராவல் பண்ணினோம், அதோட டிப்ஸ், எசென்ஷியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. ஆல்சோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூனிவர்சல் ஆர்லாண்டோவில் டோட்டலாக 3 பார்க்ஸ் இருக்குது. யூனிவர்சல் ஸ்டுடியோஸ், ஐலாண்ட் ஆஃப் அட்வென்ச்சர், வால்கனோ பே. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். யூனிவர்சல் ஆர்லாண்டோ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பார்க். ஸோ நீங்கள் உங்களுக்கு 1 டே பத்தாது. ஸோ அந்த அளவுக்கு ரைட்ஸ் இருக்கும் அதில். அண்ட் யூனிவர்சல் ஆர்லாண்டோக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் www.universalarlando.com இந்த வெப்சைட் போனீங்கன்னா உங்களோட பேக்கேஜை புக் பண்ண முடியும். இந்த வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பேக்கேஜ் கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கு 2 ஆப்ஷன் இருக்கும். ஃபேமிலி பேக்கேஜில் $1,500 சார்ஜ் பண்ணுறாங்க. தட் இஸ் ஃபார் 2 adults and 2 children. இதில் $1,500க்கு இவங்க ப்ரொவைட் பண்ணுறது 2 பார்க்ஸ் அண்ட் அகாமடேஷன். இன்னொரு பார்க்கும் நீங்கள் போகணும்னா பேக்கேஜை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேக்கேஜ் கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரியான சார்ஜஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த பார்க் போகணும், உங்களுக்கு டிஸ்கவுண்டோட போகணும் அப்படின்னா நீங்கள் மண்டே டு தேர்ஸ்டே போகலாம். ஏன்னா மண்டே டு தேர்ஸ்டே 40% ஆஃப் கொடுக்குறாங்க. ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே எந்த ஒரு டிஸ்கவுண்ட்டும் கிடையாது. ஸோ இந்த ஆப்ஷன் ரொம்ப பெட்டராக இருக்கும். 40% ஆஃப் இருக்குங்கிறதுனால நீங்கள் மண்டே டு தேர்ஸ்டே கூட இதை பிளான் பண்ணிக்கலாம். இந்த பார்க் போறீங்கன்னா யூனிவர்சல் ஆர்லாண்டோ ஆப் உங்களோட மொபைல்ல இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ல உங்களுடைய நேவிகேஷன், அதாவது மேப் இருக்கும். ஸோ அந்த மேப் யூஸ் பண்ணி நீங்க எந்தெந்த இடத்துக்கு போகணும், எந்த ரைட்ஸ் போகலாம், இதை நீங்க ஈஸியா பிளான் பண்ண முடியும். அண்ட் ஃபுட் ஆர்டர் பண்ணணும்னா கூட அந்த இடத்துல எங்க இருக்கு ஃபுட் அப்படிங்கறத நீங்க பார்க்க முடியும். யூனிவர்சல் ஆர்லாண்டோல நிறைய ரைட்ஸ் இருக்கு. ஸோ அந்த ரைட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ரைடுக்குமே ஹைட் கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கு. ஸோ அந்த ஹைட் கன்ஸ்ட்ரெயின்ஸ் நமக்கு எலிஜிபிளா அப்படிங்கறத செக் பண்றதுக்கு தான் அந்த ஆப் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், யூனிவர்சல் ஆர்லாண்டோ ஆப். ஸோ சைல்டு ஸ்வாப் பெனிஃபிட் இருக்கு. இப்போ நீங்க சைல்டு நீங்க வேற ஒரு இடத்துல விட்டுட்டு நீங்க போகணும்னாலும் யூ கேன் டூ தட். ஐலாண்ட் ஆஃப் அட்வென்ச்சர் இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டே பிளான் பண்ண பார்க். இந்த பார்க் பார்த்தீங்கன்னா வாட்டர் பேஸ்டு தீம் பார்க். ஸோ ஃபுல்லாகவே வாட்டர் ரைட்ஸ், கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணுவாங்க. அண்ட் ரொம்ப ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ ஐலாண்ட் ஆஃப் அட்வென்ச்சர் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபுல்லாகவே டைம் கரெக்டாக இருந்தது. யூனிவர்சல் ஆர்லாண்டோவில் இருக்கிற ஒன் ஆஃப் த பார்க் யூனிவர்சல் ஸ்டுடியோஸ். அந்த ஸ்டுடியோஸ் பார்த்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் யாராக இருந்தாலும் என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த தீம் பார்க் ஃபுல் ஆஃப் என்டர்டைன்மெண்ட் பேக்கேஜ். அதாவது மூவிஸ் பேஸ்டு லாட் ஆஃப் இங்கிலீஷ் மூவிஸ் நம்ம பார்த்துருப்போம். லைக் E.T. அட்வென்ச்சர், பேக் டு த ஃபியூச்சர், மென் அண்ட் பிளாக், டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், சிம்சன், ரிவெஞ்ச் ஆஃப் த மம்மி, ஷ்ரெக் 4D, டெஸ்பிகபிள் மீ, மினியன். ஸோ மினியன்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு அவ்வளோ பிடிக்கிற ஒரு மூவி. அண்ட் வின் டீசலோடைய ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ், கிங்காங், இந்த மாதிரி மூவிஸ் நம்ம நிறைய பார்த்துருப்போம். இந்த மூவிஸ் பேஸ் பண்ண தீம்ஸ் தாங்க அந்த பார்க்கில் இருக்கு. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. மூவிஸ் பேஸ்டாக இருக்கிறதுனால இந்த யூனிவர்சல் ஆர்லாண்டோக்கு ரைட் த மூவிஸ் அப்படிங்கிற ஒரு கேப்ஷன் தான் வச்சுருக்காங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா 4 ரோலர் கோஸ்டர் ரைட்ஸ் இருக்குது. ஸோ அது கிட்ஸ்னால போக முடியாது, பட் அடல்ட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. அண்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு பார்க் அண்ட் ஃபேமிலி ட்ரிப் அண்ட் ஆல்சோ ஃப்ரெண்ட்ஸாக வரணுன்னாலும் நல்லா என்ஜாய் பண்ணுற ஒரு பிளேஸ் தாங்க இது. இந்த கிளிப்பில் பார்க்குற பிளேஸ் பற்றி நான் சொல்லவே வேணாம், எல்லாருக்கும் தெரியும். ஆக்வர்ட்ஸ், ஹாரி பாட்டர் மூவி நிறைய தடவை பார்த்துருப்போம். ஸோ ஹாரி பாட்டரில் வர எல்லா கேரக்டரோட வேக்ஸ் டால்ஸும் தான் இந்த பிளேஸில் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. வேக்ஸ் டால் மாதிரியே இல்லை, ரொம்ப ரியலிஸ்டிக்காக, ரொம்ப ஒரு ரியலாக எல்லாரோடையும் பேசுகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்தது. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிளசண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அந்த வேக்ஸ் டால்ஸ் கூட போகிறதும் அந்த ஹாரி பாட்டர் மூவியை நம்ம ரைட் பண்ணுற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்வர்ட்ஸில் வர ஸ்மால் ப்ராப்பர்ட்டிஸ், இப்போ மெஜிஷியன் புக், பென், இந்த மாதிரியான ஒரு மைனூட் டீட்டெயிலில் கூட ரொம்ப அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு நம்ம அந்த ஹாரி பாட்டர் மூவி செட்லேயே இருந்த மாதிரியான ஒரு ஃபீலிங். அண்ட் கிட்ஸ் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுற ஒரு பிளேஸ். ஏன்னா நம்ம இந்த மூவி ரொம்ப பிடிக்குங்கிறதுனால அந்த பிளேஸை பார்க்கும் போது டெஃபினட்டாக ஒரு எக்ஸைட்மெண்ட் கிடைக்கும். ஸோ அந்த எக்ஸைட்மெண்ட்டை நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. யூனிவர்சல் ஸ்டுடியோஸில் நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த கிளிப்பில் நான் எந்தெந்த ரைட்ஸ் எல்லாம் போனனோ அதுலேருந்து ஃபியூ கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் சவுண்ட் மினிமைஸ் பண்ணிட்டேன். ஏன்னா
நிறைய காப்பிரைட் இஷ்யூஸ் வருது. ஸோ இந்த வீடியோவே ஆக்சுவலி ஏற்கனவே பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால தான் இப்போ நான் ரீபோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஆக்வர்ட்ஸ், கிங் காங், ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்லேருந்து ஸ்மால் ரைடிங் கிளிப்ஸ் எல்லாம் தான் நான் போட்டிருக்கேன். அண்ட் ஆக்வர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஏரியாலே இருக்கிற மாதிரி இருந்தது எனக்கு. அதாவது அந்த ஆக்வர்ட்ஸோட மூவி செட், ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் செட், கிங்காங் செட், அந்த மாதிரியான ஒரு அந்த ரியல் ஃபீலிங் இந்த தீம் பார்க்கில் கிடச்சிது. ஸோ நீங்கள் போனீங்கன்னா டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க. யூனிவர்சல் ரிசார்ட்டில் நாங்கள் ஸ்டே பண்ண ஹோட்டல் நேம் கபானா பே, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ யூனிவர்சல் ரிசார்ட்லேருந்து பார்க்குக்கு 15 மினிட்ஸ் தாங்க ட்ராவல். அதனால தான் நாங்கள் இதை சூஸ் பண்ணோம். நீங்கள் அதர் ரிசார்ட்ஸ் பார்த்தோம், கம்பேர் பண்ணி பார்த்தா ரொம்ப அதிகமாக இருந்தது. யூனிவர்சல் ரிசார்ட்டை விட ரொம்ப காஸ்ட்லி. ஸோ அதனால் யூனிவர்சல் ரிசார்ட் நீங்கள் சூஸ் பண்ணுறது ரொம்ப பெட்டர். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு ட்ராவலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் நீங்கள் எல்லா ஃபெசிலிட்டிஸ், ரெஸ்டாரண்ட், ஜிம், ஸ்விம்மிங் பூல், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அண்ட் நீங்கள் ஃபுட் சாப்பிட்ணுன்னாலும் நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இல்லைனாலும் நீங்கள் வந்து உபர் ஈட்ஸில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருந்தது. அண்ட் யூனிவர்சல் ரிசார்ட்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு பிக்கப் ட்ராப் ஃபெசிலிட்டி அவங்க கொடுக்குறாங்க. பட் நாங்கள் அதை சூஸ் பண்ணிக்கல. ரிசார்ட்லேயே அதர் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. எவ்ரி 15 மினிட்ஸ் நீங்கள் ரிசார்ட் டு பார்க் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஸோ நீங்கள் எப்போ கிளம்பினாலுமே நீங்கள் வந்து உங்களுக்கு பஸ் அவைலபிளாக இருக்குது. யூனிவர்சல் ரிசார்ட் வந்து அவங்க நல்ல ஆஃபரோடு கொடுக்குறாங்க. ஸோ நான் அதே சூஸ் பண்ணிட்டோம். அண்ட் யூனிவர்சல் ரிசார்ட்டில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்லேயே உங்களுக்கு ஃபுட்டெல்லாம் கிடைக்கும். அண்ட் ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ரெஸ்டாரண்ட் சொல்லுவேன். 80s தீமில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சேர்ஸ், டேபிள்ஸ் எல்லாமே. நம்ம பார்க் போயிட்டு லீஷர் டைமில் ஜிம், ஸ்விம்மிங் பூல், இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க பார்க்கறது யுனிவர்சல் கிஃப்ட் ஷாப். இங்க வந்து உங்களுக்கு யாருக்காவது உங்க ஃபேமிலிக்கோ, ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஏதாவது ஒரு சோவனர் வாங்கணும்னு பிளான் பண்ணீங்கன்னா, நீங்க இங்க ஏதாவது வாங்கி நீங்க குடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான, அதாவது யுனிவர்சல் தீம்ல இருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸும் அங்க கிடைக்கும். ஸோ இந்த விலாகை நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ப்ளீஸ் லைக் திஸ் வீடியோ அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யூனிவர்சல் ஆர்லாண்டோ நீங்கள் பார்க்க முடியலன்னா கூட இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் இந்த சேனலை நீங்கள் எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் பிகாஸ் எடிட்டிங் அண்ட் வாய்ஸ் ரெக்கார்டிங் நிறைய டைம் எடுத்து பண்ணுறோம். ஸோ உங்களோட ஸ்மால் அப்ரிசியேஷன் அந்த சப்ஸ்கிரிப்ஷனில் தான் இருக்குது. அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. நான் உங்களை வேறு ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன்.